Hey guys, welcome back to our channel. ஸோ என்னோட பேக்ரவுண்ட்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து என்னோட வீட்டோட மொட்டை மாடில வந்து இப்போ ஆக்சுவலாக வந்து இருக்கேன். ஸோ 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இதே இடத்துல வந்து ஒரு சின்ன vlog வந்து ஷூட் பண்ணியிருப்போம். ஸோ அடாப்டிங் அ நியூ பப்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு வீடியோ வந்து என்கிட்ட ஸ்டில் வந்து இருக்குது. ஸோ அந்த ஒரு வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக பார்க்க போகிறீங்க. எதுக்கு இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அப்போ நான் அந்த வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போ வந்து என்கிட்ட ஒரு vlog சேனலும் வந்து இருந்துச்சு. அப்போ வந்து நான் இந்த டெக்ஸ்ட் சேனல் வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன் புதுசாக. ஸோ அந்த vlog சேனல் நான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து கரெக்டாக அந்த vlog சேனல் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்லி வந்து லைக் ஆக்டிவாக இல்லை. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ஆக்டிவாக இல்லை. ஸ்டில் அந்த சேனல் நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்க்கலாம். ஸ்ரீனிகேஷ் வீலாக்ஸ் சர்ச் பண்ணிங்கன்னா என் சேனல் வரும். பட் உள்ளுக்குள்ளே வந்து எந்த ஒரு வீடியோஸுமே வந்து இருக்காது. ஸோ கம்ப்ளீட்டாக ஆக்டிவாக இல்லை. அதனால் அந்த ஒரு வீடியோ வந்து நம்ம ஏன் வந்து இப்போ இந்த சேனலில் ரீஅப்லோட் பண்ணக்கூடாது. ஸோ இதுக்கடுத்து நம்ம vlogsம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து இந்த சேனல்லே சேர்த்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஐடியா வந்து இருக்குது. அதனால தான் ஓகே இது வந்து நம்ம ஃபஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட அந்த ஒரு வீடியோ எடுத்து பார்த்திங்கன்னா 1.5 வருஷம் ஆச்சு. ஸோ அந்த ஒரு நாய்க்குட்டி வந்து நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற அந்த நாய்க்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இல்லை. ஸோ அந்த வீடியோ ஷூட் பண்ண கொஞ்ச நாளே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாய்க்குட்டி ஆக்சுவலாக இறந்துருச்சு. உடம்பு முடியாமல் இருந்துச்சு, அப்புறம் இறந்துருச்சு. ஆக்சுவலாக அந்த நாய்க்குட்டி நிறையா பிளான்லாம் இருந்துச்சு. ஒரு ஷார்ட் ஃபிலிம் வேறு லைக் பிளான் பண்ணி லொக்கேஷன்லேருந்து எல்லாம் பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேமரா வாங்கி ஸோ சீன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஸோ லைக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி லைக் ஷூட் ஆரம்பிக்க ஒரு 2 நாள் முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த நாய்க்குட்டி இறந்துச்சு. ஆக்சுவலாக அந்த நாயும் வந்து அந்த சின்ன ஷார்ட் ஃபிலிமில் இருந்துச்சு. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இந்த நாயெல்லாம் வந்து ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ட்ரெயின் பண்ணுவோம். ஆக்சுவலாக அந்த குட்டி நாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொன்னாலுமே கேட்கும், வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால் வந்து லைக் அது நம்ம சொல்கிற எல்லாத்தையும் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நம்ம ஏன் வந்து லைக் ஷார்ட் ஃபிலிம் நாயும் வந்து ஆட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை வச்சு ஸ்டோரிலாம் க்ரியேட் பண்ணி எல்லாம் பிளான் பண்ணது. பட் ஷார்ட் ஃபிலிம் ஸ்டார்ட் பண்ணுற ஒரு 2 days முன்னாடி எல்லாம் ரெடி பண்ண பிறகு வந்து அதை இறந்து பண்ணால அந்த ப்ராஜெக்ட் அப்படியே ட்ராப் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து அந்த ஒரு சின்ன வீலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த வீலாக் பார்த்துட்டு கீழே கமெண்ட் வந்து பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட எடுத்து ஒரு 1.5 years ஆகுது. அப்போ நான் ஷூட் பண்ணுற வீடியோக்கும் இப்போ ஷூட் பண்ணுற வீடியோக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். நான் பேசுகிறது வந்து எல்லா விஷயங்களும் தெரில. மேபி லைக் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் லீவ் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு இதுக்கடுத்து வீலாக்ஸ்லாம் வேணும், வெளியே போகிற அவுட்டோர் vlogs அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம தாராளமாக இந்த சேனலில் கண்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இதுக்குன்னு தனியாக சேனல் கூட நம்ம வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சின்ன ஐடியாவில் வந்து இருக்கேன். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அவ்வளோ பா எந்திரிக்க மாட்டானா, சவுண்டு மட்டும் விட்டுட்டு அப்படியே தூங்குறத பாருங்க. ஸோ எல்லாருக்கும் ஹாய். இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோவாக வந்து இருக்க போகுது. ஸோ இன்றைக்கி நான் வந்து லைக் என்ன காட்ட போகிறேன் உங்களுக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன நாய்க்குட்டி வந்து நம்ம அடாப்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 1 month ஆயிடுச்சு வீட்டுக்கு வந்து. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்கான், வெளியே எங்கேயும் வந்து ரொம்பலாம் போக மாட்டான். ஸோ இப்போ நான் அந்த நாய்க்குட்டி வந்து காட்டினேன். ஸோ அடாப்ட் பண்ண நாய்க்குட்டி வந்து உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு ஒரு சின்ன வீலாக் கூட வந்து. ஸோ இதுக்கடுத்து நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் எல்லாம் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ மறக்காமல் வந்து கீழே சப்ஸ்கிரைப் மிஸ் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், நிறைய சேலஞ்ச் பண்ணுற வீடியோஸ் அந்த மாதிரி எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து வரும்போது ஸோ எல்லாமே உங்களுக்காண்டி லைக் ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட்காண்டி தான். ஸோ இப்போ வாங்க நான் வந்து போய் இந்த நாயை வந்து காட்டுறேன். ஸோ ஒரு நிமிஷம் பாருங்க, அப்படியே நான் வந்து பேக் கேமரா ஸ்விட்ச் ஆகிறேன். ஸோ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா என்னோட மொட்டை மாடியில் வந்து இருக்கும். ஸோ என் மொட்டை மாடி வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அடுத்து போக இங்கே லைக் இப்போ அடுத்து வர வீடியோஸில் நீங்கள் வந்து எல்லா விஷயங்களும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்ப்பீங்க. ஸோ என் வீட்டில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ இங்கக்குள்ளே பின்னாடி பார்த்திங்கன்னா பெரிய மரம் தெரியும் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக எங்களுக்கு வீடு சைடில் வந்து கோயில் தான், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ அந்த கோயிலில் இருக்க அரச மரம் தான் இது. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ ஒரு நல்ல பெரிய மரம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா எங்கள் வீடு சுற்றி நிறையா பெரிய மரமாக வந்து இருக்குது. ஸோ நான் அதையும் வந்து பேக் கேமராவில் அப்படியே டர்ன் பண்ணி காட்டுறேன். ஸோ முடிஞ்சால் ஃப்ரண்ட் கேமராலையும் காட்டுறேன். ஸோ அந்த ஆப்போசிட் சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைடுமே வந்து சுற்றி மரம் தான் வந்து இருக்கும். ஸோ காலையிலலாம் இங்கே வந்திங்கன்னா செமையாக வந்து இருக்கும், மாடியில் ரொம்பவே சில்லுன்னு தான் வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் நாய்க்குட்டியை காட்டுறேன். ஸோ அவன் வந்து பார்த்திங்கன்னா தூங்கியிருக்கான். ஸ்டில் அவனுக்கு நேம் வைக்கல. அவனுக்கு என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த வீடியோவில் அதிகம் வந்து பார்ப்போம். ஸோ இப்போ இருங்க, நான் அப்படியே பேக் கேமரா ஸ்விட்ச் பண்ணுறேன். ஸோ இவன் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட புது நாய்க்குட்டி. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இன்னும் நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஓகேவா? ஸோ பகலில் ஃபுல்லாக தூங்குறது மட்டும்தான் வேலை. ஆனால் இதே நைட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆட்டம் தான், தூங்க மாட்டான். வா எந்திரி. ஸோ இவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குச்சி கடிக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்போ தான் பல்லு முளைக்கிறனால நல்லா துருன்னு இருப்பான். ஸோ அதனால் குச்சி கடிக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும்.
அதே மாதிரி நம்ம எங்கே போனாலும் கூட வந்து உட்காந்துப்பான். ஸோ நம்ம வந்து எப்பவுமே கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நினைக்கிற ஒரு கேரக்டர். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா லைக் ரொம்பவே சேட்டை வந்து அதிகமாக பண்ணுவான். ஸோ வீட்டுக்கு வந்து இப்போ தான் 1 month ஆகுது. அதுக்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துட்டான் சொல்லணும்னா. வா எந்திரி. அதேமாதிரி நம்ம சொல்கிற எல்லாத்தையுமே நல்லாவே கேட்பான். நம்ம ஷேக்கன் கொடுக்க சொன்னால் ஷேக்கன்லாம் கொடுப்பான். ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி பேச்சு வந்து ரொம்ப கேட்பான். வா எந்திரிச்சா. இங்கே வாடா. ஸோ அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற எல்லாமே எனக்கு நல்லாவே புரியும். நில்லு. ஸோ நல்லாவே புரியும். நம்ம திட்டுறோம் என்ன பண்ணாலும் புரியும். ஸோ மைக்கோட வயர் வந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டான். உட்காரு ஷேக்கன் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஷேக்கன்லாம் வந்து கொடுப்பான். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழகிட்டான். ஸோ நம்ம என்ன சொன்னாலும் கேட்பான். அதை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் வந்து இல்லை. ஸோ கண்ணுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தூங்கி எந்திரிச்சு என்னமோ ஒட்டி இருக்குது மண்ணெலாம். ஸோ கார்டனில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தூங்குவான். என்ன ஷேக்கன் இப்போ வேணாம். ஸோ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மண். ஸோ இந்த குச்சி கடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, அவனுக்கு வந்து ஒரு பிடிச்ச விளையாட்டு இது மட்டும்தான் இப்போதைக்கு. ஸோ இவன் வந்து பார்த்திங்கன்னா எப்படி எங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்தான் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா வந்தான். ஸோ வழி மாதிரி வந்துட்டான். எங்கேருந்து வந்தானே சொல்லி தெரில. ஸோ இவன் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு வாரத்தில் அந்த ஷேக்கன் கொடுத்தா கால் கொடுக்குறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போயே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்போ வந்து நல்லா குட்டியாக இருந்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்துட்டான். ஸோ அந்த மாதிரி தான் வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்தான். ஸோ அடாப்டட் தான். அதே மாதிரி இவனுக்கு நேம் வந்து என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள். ஸோ நான் வந்து ஒரு 2 நேம் வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். ஒன்று ஆஸ்கர், இன்னொன்று டின்டின் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 2ல் ஏதாச்சும் நேம் வந்து வைக்கலாம். ஸோ கீழே வந்து எந்த நேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் வந்து மறக்காமல் வந்து பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோட வாசல். ஸோ இந்த டப்பாவில் தான் எனக்கு வந்து சாப்பாடுலேருந்து தண்ணிலேருந்து எல்லாமே வந்து. ஸோ இது வந்து இதோட 4வது டப்பா என் வீட்டுக்கு வந்து. ஓகேவா. ஸோ இதோட 4 டப்பா மாற்றியாச்சு. மற்ற டப்பாலாம் எங்கே அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு போய் எங்கேயாச்சும் போட்டுருவான், இல்லாட்டி எங்கேயாச்சும் கீழே உடச்சிருவான். ஸோ தண்ணி கேட்குறான், அதில் தண்ணியே இல்லை. சரிங்க, நம்ம தண்ணி வைப்போம். குடிக்கிறானா இல்லையான்னு தெரில. வா. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோட வாசல். ஸோ இங்கே தான் எப்போயுமே வந்து படுத்திருப்பான். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அவனோட இடம். ஸோ இங்கே பார்த்தா தெரியும், தோண்டி போட்டு வச்சுருக்கான் ஃபுல்லாகவே செடிக்கு நடுவில். ஸோ இன்னுக்குள்ளே மோஸ்ட்லி படுத்திருப்பான். அப்படி இல்லாட்டி இன்னுக்குள்ளே வந்து படுத்திருப்பான். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வாசல் எப்போயுமே படுத்திருப்பான். அப்புறம் வெயிலெலாம் வந்தவொடனே இன்னுக்குள்ளே வந்து படுத்திருப்பான். ஸோ இன்னுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வெயில் அடிக்காது, அதனால் இந்த கார்னரில் வந்து இருப்பான். ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குலைக்க வந்து பழகிட்டு இருக்கான். யாராச்சும் வெளியே போனால் இல்லை யாராச்சும் வீட்டுக்கு வந்தால், ஸோ அந்த மாதிரி சமயத்தெல்லாம் குலைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து பழகியிருக்கான் டோட்டலாகவே. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவனோட இடம் இங்கே வந்து. ஸோ இங்கே தான் வந்து எப்பயுமே வந்து ஐயா படுத்திருப்போம் அப்படி. ஸோ அதே மாதிரி வந்து இவன் வேறு என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பசிக்கலை. ஸோ நம்ம காலையில் சாப்பிட வச்சோம்னா முக்காசி சாப்பிட மாட்டான். மத்தியானம் அப்படி இல்லாட்டி நைட்டு தான் வந்து சாப்பிடுவான். ஸோ மத்தியானம் ஒரு சாப்பிட்டு திரும்ப நைட்டு வேறு ஒரு சாப்பிடுவான். ஆனால் மார்னிங் எப்பயுமே சாப்பிட மாட்டான். அதேமாதிரி மார்னிங் வந்து நம்ம ஏதாச்சும் பிஸ்கெட்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா, ஸோ இதோட 2 வாட்டி அப்படி பண்ணியிருக்கான். ஸோ பிஸ்கெட்டெல்லாம் என்ன பண்ணுவான் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அவனுக்கு பசிக்கலை இல்லை வேண்டாம் அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போய் தோண்டி புதைச்சி வச்சுருவான். ஸோ அதை நான் முடிஞ்சால் வந்து அடுத்தடுத்து வர வீடியோஸில் வந்து காட்டினேன். ஸோ திரும்ப ஒருக்கு அப்படி பண்ணான்னா, ஸோ அந்த மாதிரி பிஸ்கெட்லாம் வச்சுன்னா பிஸ்கெட் வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படி வைக்கிறதில்ல. மார்னிங் வந்து எதுவுமே வைக்கிறதில்ல. அப்படி இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவான் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பிஸ்கெட் வந்து வேணாம் அப்படின்னா அதை எடுத்து போய் புதைச்சி வச்சுருவான் அப்புறமேட்டு சாப்பிட்றதுக்கு. பட் மண்ணுக்குள்ளே புதைச்சி வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஃபுல்லாகவே வந்து அடைய மாதிரி நமத்து போய் மாதிரி ஆயிரும் பிஸ்கெட் வந்து. ஸோ சாப்பிட்ற மாதிரி வந்து இருக்காது, அதனால் அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் வந்து நான் காலையில் எதுவும் வந்து வைக்கிறதில்ல.
அதேமாதிரி நெகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக் கலரில் இருக்கும். ஸோ இந்த நாட்டு நாய்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நெகை வந்து ஃபுல்லாகவே பிளாக் கலரில் இருக்கும். இங்கே வந்து தெரியும். ஸோ உங்களுக்கு நெகை அங்கங்கே பிளாக் கலரில் வந்து இருக்கிறது. ஸோ இவனுக்கு என்ன அந்த டின்ட் இல்லாட்டி ஆஸ்கர், ஸோ இந்த 2 நேமில் ஏதாச்சும் நேம் வந்து வைக்கலாம். ஸோ கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவன் எப்படி தூங்குறான் அப்படின்னு சொல்லி வந்து பாருங்கள். அவன் தூங்கத்தில் நம்ம அசைச்சோம் அப்படின்னா கூட வந்து கண்டுக்க மாட்டான். பாருங்க, எந்திரிடா. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் பகல் வந்து தூங்குவான். ஸோ யார் என்ன பண்ணாலும் கண்டுக்கவே மாட்டான். நம்ம வாழை பிடிச்சி காலை பிடிச்சி இழுத்தா கூட கண்டுக்க மாட்டான். எந்திரிடா. ஸோ பார்த்தா தெரியும். எந்திரி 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 எந்திரி. எந்திரிக்க மாட்டானா. சவுண்டு மட்டும் விட்டுட்டு அப்படியே தூங்குறத பாருங்கள். ஸோ இப்படி தான் வந்து தூங்குவான். ஸோ நீ யார் என்ன அடிச்சு எழுப்பினாலும் போகமே அடித்தாலும் வந்து எந்திரிக்க மாட்டோம். ஸோ பகல் ஆனால் போதும், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இப்படி தான் வந்து தூங்குறது. சாயங்காலத்துலேருந்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், வேறு லெவல் தான், வெளியே ஆட்டம் தான் ஃபுல்லாக. ஸோ அதெல்லாம் வந்து நான் முடிஞ்சு அடுத்தடுத்து வர வீடியோவில் வந்து காட்டுறேன். ஸோ சாயங்காலம் என்னென்னலாம் பண்ணுவோம் நாயோட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஐயா வந்து தூங்குவார். ஸோ நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணாலும் எந்திரிக்க மாட்டான். ஐயாத்தில் தெரியும் நம்ம தான் இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து தூங்கிட்டு இருக்கான். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நம்புகிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெட் அனிமல்ஸ் எல்லாமே வந்து அடாப்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கேயுமே வந்து ஷாப்பில் போய் வந்து லைக் வாங்காதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து அடாப்ட் பண்ணி வந்து வளங்க. ஸோ அது வந்து ரொம்பவே நல்ல விஷயம். அதே மாதிரி வந்து இவன் தான் எங்கள் வீட்டில் இருக்க ஃபஸ்ட்டு டாக் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ எங்கள் வீட்டில் எக்கச்சக்கமான நாய் வந்து இருக்க முன்னாடியே நம்ம வளர்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே, அந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்து வர வீடியோஸில் வந்து காட்டுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து அடாப்ட் பண்ணுங்கள். ஸோ அது வந்து ரொம்பவே நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து ஆல்ரெடி ஒரு டெக் சேனலும் வந்து இருக்குது. ஸோ அந்த டெக் சேனலில் நான் ரெகுலராக வீடியோஸ் வந்து போட்டுருக்கேன். ஸோ அன்பாக்சிங் வீடியோ, லேப்டாப்லேருந்து ரிவ்யூ பண்ணுற வீடியோ, ஸோ அந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ லாங் டேர்ம் ரிவ்யூ, ஸோ அந்த மாதிரி எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு டெக் சம்மந்தமாக ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சேனல் செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனலோட லிங்க் வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அங்கே வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சேனல்லையும் வந்து செக் பண்ணலாம். அதே மாதிரி இந்த சேனல்லையும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கடுத்து ரெகுலராக வீடியோஸ் வந்து வர ஸ்டார்ட் ஆகும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபன்னியான சேலஞ்ச் மாதிரி ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியாவில் இருக்குது. ஸோ அந்த வீடியோ வந்து நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வந்து நீங்கள் கன்ஃபார்மாக வந்து பார்த்துருவீங்க. ஸோ அதனால் நீங்கள் இன்னும் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா இப்போவே இந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் மிஸ் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து லைக் தலைவன் தூங்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இப்போ தூங்க ஆரம்பித்தான் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எப்போ திரும்ப எந்திரிப்பான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 மணி போல் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து வெயில் கொளுத்தும். ஸோ அந்நேரம் தான் இறங்கி கீழே வந்து நம்ம ஏற்கனவே கீழே காமிச்சேன் இல்லை இடம்னா, ஸோ அவன் இடத்துல வந்து அப்போ தான் வந்து படுத்து தூங்குவான். ஸோ அது வரைக்கும் இங்கே மேலே தான் வந்து தலைவன் வந்து தூங்கிடுவான். ஸோ இவனுக்கு என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்று ஆஸ்கர் இல்லாட்டி டின்டின் அப்படின்னு சொல்லி வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து நினைக்கிறேன். ஸோ எல்லாமே வீட்டில் பார்த்து பத்திரமா சேஃபாக வந்து இருங்க. இப்போ அகைன் கொரோனா கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ நான் வந்து என்ன நினச்சேன் அப்படின்னா வெளியே போய்ட்டு வ்ளாக்லாம் போடலாம்னு சொல்லி நினச்சேன். பட் இப்போதைக்கு போகிறது வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கும் சேஃப் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் வந்து சேஃப் கிடையாது. அதனால் இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வந்து அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே வந்து பார்ப்போம். ஸோ ஸ்டே ஹோம், டேக் கேர், பாய். இன்றைக்கி இந்த வீடியோக்கு அவ்வளோதான். வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.